ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு RSK ஃபுடீஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். காளான் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு முதல்ல பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் 1 கப் தோல் உரித்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. 4 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. சோம்பு 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஜீரகம் 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகு 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 5 லவங்கம், 3 பட்டை, 4 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. கரம் மசாலா வச்சுருக்கவங்க லவங்கம், பட்டை, ஏலக்காய்க்கு பதிலாக கரம் மசாலா 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பூண்டு ஃபுல்லாக தோல் உரித்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே அளவுக்கு ஏற்ற மாதிரியான இஞ்சி தோல் உரித்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காய் 1 கப் எடுத்துக்கோங்க. காளான கழுவி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதும் 2 ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, ஏலக்காய், கிராம்பு அதில் சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சோடனே சோம்பு சேர்த்துக்கோங்க. ஜீரகம் போட்டுக்கோங்க. இப்போ மிளகு அது கூட சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் இது நல்லா பொரிஞ்ச உடனே இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து பூண்டு போட்டு நல்லா கிளறி விடுங்க. 2 நிமிஷம் அதை நல்லா வதங்கினோடனே அது கூட கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கினோடனே அது கூட தக்காளியை சேர்த்துக்கோங்க. அடுத்து தேங்காய் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்க விடுங்க. நல்லா வதங்கினோடனே அது ஒரு பிளேட்டில் மாற்றி நம்ம ஆற விட போகிறோம். நல்லா ஆறுனதும் அதை மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. வதக்கின கடாயிலே நம்ம அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட இப்போ வேணுங்கிற அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் அது கொதிஞ்சோடனே கட் பண்ணி வச்சுருக்க காளானை அது கூட சேர்த்துக்கோங்க. வேணுங்கிற அளவு உப்பு அது கூட சேர்த்துக்கோங்க. 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் குழம்பு நல்லா கொதிய விடுங்க. காளான் வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். அரைச்ச அந்த மசாலா வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதிய விடணும். குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு. காளான் குழம்பு ரெடி. இது நான்வெஜ் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கனால இதை நம்ம எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம்.